friends, வணக்கம் and welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பரா இருக்கீங்க அப்படி சொல்லி நம்புறேன். இன்னைக்கு வீடியோல நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்தியாக ஒரு ஸ்மூதி வந்து பண்ணேன். குழந்தைங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் பார்த்தீங்கன்னா பூரி வந்து பண்ணி வச்சுருக்கேன். கூட வந்து பச்சை பயிரில் வந்து குருமா வந்து பண்ணேன். எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்தியாக இருக்கணுன்றதுனால நான் வந்து இன்றைக்கி ஸ்மூதி பண்ணி எடுத்துக்கிட்டேன். டயட்டில் இருக்கிறனால தான் நான் வந்து இன்றைக்கி பூரி சாப்பிட்ல. ஸ்மூதி வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி, சீக்கிரமாகவும் வந்து பண்ணிடலாம். நான் 10 நிமிஷமாக பார்த்திங்கன்னா ஓட்ஸை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து பாதி ஆப்பிள், அதுக்கப்புறம் ஒரு பொமக்ரானட் வந்து ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்மூதிக்கு வந்து எக்ஸ்ட்ரா பால் வந்து தேவைப்படாது, இது இருந்தாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட திக்கான ஸ்மூதி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஸ்வீட்னஸ் வந்து எதுவும் தேவைப்படாது. பொமக்ரானட்டில் இருக்க ஸ்வீட்னஸே வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம வந்து நட்ஸ், சியா சீடு எது வேணாலும் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சிம்பிளாக பாதாம் வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு ஃபேஸ் பேக் போட்டு, அதனால் நான் இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணியே நான் வந்து ஃபேஸ் பேக் போட போகிறேன். நான் அதுக்காக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தயிர் எடுத்திருக்கேன் அண்ட் ஹனியும் வந்து எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி தான் வந்து இன்றைக்கி ஃபேஸ் பேக் போட போகிறோம். இந்த ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். ஆயிலி ஸ்கின் இருக்கவங்க மட்டும் இது யூஸ் பண்ண வேணாம். நம்ம ஹனியும் வந்து கேர்டும் மிக்ஸ் பண்ணதுனால நம்ம ஃபேஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரைட்டாகவும் க்ளோவாகவும் தெரியும். அதனால தான் நான் வந்து இது யூஸ் பண்ணுவேன். ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஃபேஸை நல்லா துடைச்சிட்டு நான் வந்து இதை அப்ளை பண்ண போகிறேன். 20 மினிட்ஸ்க்கு நம்ம வந்து இதை அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பண்ணி வச்சது எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம 1 வீக் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் மேக்ஸிமம் வந்து ஷாப்பில் வாங்க மாட்டேன், வாங்கினாலும் வந்து அதோட எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் கண்டினியூஸாக யூஸ் பண்ணவும் மாட்டேன். ஹோம்மேட்லேயே வந்து அதே ரிசல்ட் கிடைக்கிறதுனால நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஹோம்மேட் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். வீட்டிலே நம்ம வந்து பண்ணி இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஈவினிங் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணோம். மார்னிங் வந்து புதினா கொத்தமல்லி எல்லாமே ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாங்கிட்டு வந்ததை வந்து எல்லாமே வாஷ் பண்ணி பேப்பரில் வந்து காய வச்சுட்டேன். ஸோ கொஞ்சம் ஒரு 10 to 15 மினிட்ஸ் வந்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக இலையெல்லாம் பிடுங்கி வச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா குக் பண்ணுறப்போ வந்து ஈஸியாக இருக்கும். புதினா வந்து தண்டோடு ஸ்டோர் பண்ணேன்னா கீழே இருக்க புதினாலாம் வந்து சில நேரம் பிளாக்காக மாறுது, அதனால தான் வந்து தனித்தனியாக பிரித்து ஸ்டோர் பண்ணுறேன். கொத்தமல்லி புதினா இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். வாஷ் பண்ணி வைக்கிறது வந்து எல்லாமே அடிஷ்னல் வேலை தான், ஆனால் நம்ம கையோடு பண்ணிட்டோன்னா நம்ம வந்து குக் பண்ணுறப்போலாம் ஈஸியாக இருக்கும். ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா பாத்திரமும் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நான் 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுனால நான் உள்ளே வந்து ஏதாவது சில நேரம் வந்து மறந்துலாம் வச்சுடுவேன். அதெல்லாமே வந்து செக் பண்ணுறதுக்காகவே 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். எனக்கு வந்து கிளாஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால் ஃப்ரிட்ஜில் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ண பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் எம்டி பண்ணியாச்சு. இப்போ எல்லா கிளாஸையும் எடுத்து வாஷ் பண்ணிடலாம். லைனர்ஸ் யூஸ் பண்ணியிருந்தால் லைனர்ஸ் மட்டும் எடுத்து வாஷ் பண்ணிடலாம். ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணாதனால கிளாஸ் தான் வந்து வாஷ் பண்ணோம். நிறைய பேர் வந்து ஃப்ரிட்ஜ் டூர் வந்து போட சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி என்னோடய ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக எதுவும் இல்லைன்னா நீங்கள் என்னை வந்து திட்டக்கூடாது. அண்ட் கூடவே வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றனால என்னோடய வெஜிடபிள்ஸ் வந்து நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன், ஃப்ளவர்ஸ்லாமே எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் நேரம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து தொடச்சி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். ஈவினிங் பூ வாங்கிட்டு வந்திருந்தோம். நான் பூ வாங்கிட்டு வந்திருந்தால் மேக்ஸிமம் வந்து ஒரு 4-5 டேஸ் கூட யூஸ் பண்ணுவேன். அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸஸில் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். கவர்லேயே வச்சுருந்தேன்னா சில நேரம் வந்து பாத்திரம்லாம் வைக்கும்போது அது நசுங்கிடும், அடியில் இருக்க பூலாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் வந்து இந்த மாதிரி பாக்ஸஸில் வந்து போட்டு வச்சுருவேன். பெரிய பாக்ஸில் வந்து கீழே பேப்பர் ஏதாவது கட் பண்ணி நம்ம வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே பூ அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயும் நம்ம வந்து பேப்பர்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணோன்னா பூ வந்து எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு 4-5 டேஸ்க்கு மேலேயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் அதுக்குள்ளே வந்து யூஸ் பண்ணி முடிச்சிருவேன்.
ஒயிட் பேப்பருக்கு பதிலாக நியூஸ் பேப்பர் கூட வைக்கலாம். நான் வந்து பூ வைக்கிறது பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த பாக்ஸுக்கு கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி தான் வைப்பேன். கொஞ்சம் ஜாஸ்தியாக பூ இருந்ததுன்னா இதை விட பெரிய பாக்ஸில் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ நம்ம மேலேயும் வந்து பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டா இது வந்து கண்டிப்பாக வந்து 4-5 டேஸ்க்கு மேலேயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து நம்ம மல்லிகைப்பூ, முல்லைப்பூ இதுக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். அதுவும் வந்துட்டு இந்த மாதிரி பாக்ஸில் வந்துட்டு பேப்பர் போட்டு வைக்கிறப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் என்கிட்ட எக்ஸ்ட்ரா ரோசஸ் இருந்தது, அதுவும் வந்து ஒரு பாக்ஸில் தான் போட்டு வைக்கிறேன். இதுக்கு வந்து நான் பேப்பர் யூஸ் பண்ணல. ரோசஸ் வந்து எப்படியும் 2 டேஸில் நான் வந்து யூஸ் பண்ணிடுவேன். அதனால் நான் டைரெக்டாக தான் வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஸ்டோர் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா அப்சைட் டவுன் அந்த காம்பு பகுதி வந்து கீழே இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணோன்னா பழமாக இருக்க தக்காளி கூட ரொம்ப நாள் வந்து அழுகாமல் இருக்கும். இந்த மெத்தடை நான் வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறேன். இதில் வந்து என்ன சயின்ஸ் இருக்குதுன்னு தெரில, ஆனால் இந்த மாதிரி வைக்கிறப்போ வந்து ரொம்ப நாள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸஸ் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து அடியில் இந்த மாதிரி ட்ரே எக்ஸ்ட்ரா போடுறதுனால டிஷ்யூ பேப்பர் வந்து போடணுன்ற அவசியம் வராது. நான் பெருசாக இருக்க வெஜிடபிள்ஸ், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பாக்ஸஸில் தான் வைப்பேன். ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ எக்ஸ்ட்ரா வாட்டர் ஏதாவது ஃபார்ம் ஆச்சுன்னா அடியில் இருக்க ட்ரே கீழே போயிடும். அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து லாஸ்ட் வீக் நான் வாங்கின கொத்தமல்லி, கருவேப்பிலை அது வந்து இன்னும் பேலன்ஸ் இருக்குது. அது வந்து ஃப்ரெஷ்ஷாகவுமே இருக்குது. புளி வந்து நான் ஊர்லேருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்துடுவேன். கொஞ்சம் நிறையாவே வந்து என்கிட்ட இருக்கும். அது வந்து நான் ஸ்டோர் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் அடியில் டிஷ்யூ பேப்பர் போட்டு மேலே வந்து புளி வச்சு ஸ்டோர் பண்ணுவேன். புளி வந்து வெளியில் வச்சாலும் கெட்டு போகாது. ஆனால் என்கிட்ட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நான் ஆல்ரெடி வந்து வெளியிலையும் வச்சுருக்கேன். அது போக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிறேன். இன்னும் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கலை இந்த வீக்குக்கு. அதனால் ஃப்ரீயாக இருக்குன்றதுனால கீழே இருக்கிற ரேக்லேயே நான் வந்து ஃப்ரூட்ஸும் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஃப்ரிட்ஜில் எது ஸ்டோர் பண்ணாலும் நான் வந்து ஒரு ரோ வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். நம்ம எக்ஸ்ட்ரா எதாவது வைக்கணுன்னாலும் வந்து ஈஸியாக வச்சுக்கலாம். கேரட், அதுக்கப்புறம் லெமன் வந்து எப்படியுமே நான் வந்து 2-3 டேஸில் வந்து காலி பண்ணிடுவேன். அதனால் ஓப்பனாக தான் வச்சுருக்கேன். இல்லாட்டினா லெமனை சுற்றி நம்ம வந்து நியூஸ் பேப்பர் போட்டு வைக்கலாம். ரொம்ப நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் வந்து காம்பு கிள்ளிட்டு அதுக்கு மேலே டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த குட்டி டம்ளரில் பார்த்திங்கன்னா தயிர் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து எப்பயுமே வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து இந்த மாதிரி துருவி ஃப்ரை பண்ணி வச்சுருவேன். ஸோ அதனால் பொரியல் ஏதாவது ஆட் பண்ணோன்னா ஈஸியாக ஆட் பண்ணிக்கலாம். பின்னாடி இருக்க பாக்ஸில் வந்து இஞ்சி இருக்குது. இந்த பாக்ஸில் வந்து வெல்லம் இருக்குது. கீழே இருக்க எல்லா பாக்ஸ்லேயுமே பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் இருக்குது. மாவு வந்து ஃபஸ்ட்டு 2 டேஸ்க்கு 5 கிலோ பாக்ஸில் வைப்பேன். இன்றைக்கி வந்து 2 kg பாக்ஸில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காலையில் பூரி போட்டு மிச்சம் இருக்க கோதுமை மாவு இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து பூ வந்து நம்ம ஸ்டோர் பண்ணோம்ல அந்த பாக்ஸ் வந்து இருக்குது. பூ வந்து காலியானதுக்கப்புறம் அந்த ஏரியா ஃப்ரீயாக தான் இருக்கும். கீழே வந்து புதினா, கொத்தமல்லி இதை வந்து வச்சுருக்கேன். இந்த ஏரியாவில் வந்து பால் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃப்ரீயாக விட்டுருக்கேன். கீழே வந்து வெஜிடபிள்ஸ் வந்து இன்னும் வைக்கலாம். ஸோ வந்து அது இன்னும் ஃப்ரீயாக தான் இருக்குது. அவ்வளோதான். இது கூட வந்து ஒரு தேங்காய் மூடியும் வந்து இருக்குது. இதுவும் வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்பேன். ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த சைடு வந்து இதுதான் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜோட இந்த பக்கம் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சாஸ் பாட்டில் வந்து வச்சுருக்கேன். அண்டு மிச்சம் இருக்க ப்ரெட் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை வந்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து மெடிசின்ஸ் வந்து வச்சுருக்கேன். குழந்தைங்களோட மெடிசினோட டெம்ப்ரேச்சர் வந்து கரெக்டாக இருக்கணுன்றதுனால ஃப்ரிட்ஜில் தான் வந்து வைப்பேன். அவ்வளோதான். மேலே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பாலாடை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எம்டியாக தான் இருக்குது. இதில் ஐஸ் க்யூப்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே வந்து நம்ம ஆரஞ்சு டீ வந்து எடுத்து பண்ணோம்ல அது வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பட்டர் ப்ரிப்பேர் பண்ணது நான் வந்து யூஸே பண்ணல, அதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் சாக்லேட் சிப்ஸ் வந்து இருக்குது. இதுக்குள்ளே வந்து கொக்கோ பவுடர் இருக்குது. அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்து நான் மேக்ஸிமம் எதுவும் வைக்க மாட்டேன்.
டின்னருக்கு பார்த்திங்கன்னா கோதுமை மாவு வச்சு தான் ஒரு ரெசிபி வந்து பண்ண போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் யூஸ்வலாக 5 kg பேக்கெட் தான் வந்து வாங்குவேன். ஆனால் கடையில் வந்து 2 kg பேக்கெட்ஸ் தான் வாங்குங்க, அது கூட வந்து உப்பு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 2 kg பேக்கெட்டாக வாங்க வச்சிட்டாங்க. ஸோ இந்த உப்பு தான் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. பனானாவும் வந்து என்கிட்ட நிறையா இருக்குது. ஸோ பனானா கோதுமை மாவு வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சப்பாத்தி மாதிரி வந்து பண்ண போகிறோம். சின்ன பனானான்றனால நான் 4 எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். அது கூட வந்து நான் மஞ்சள் பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கேன் அண்ட் 1/2 கப் கிட்ட கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது கூட நான் வந்து எக்ஸ்ட்ரா சால்ட் வந்து ஆட் பண்ணல. பனானாவோட டேஸ்ட் இருக்கணுன்றனால நான் வந்து சால்ட் ஆட் பண்ணல. அதுக்கப்புறம் தண்ணியும் வந்து இதுக்கு தேவைப்படாது. நம்ம இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பிசைஞ்சாலே போதும், கரெக்டாக வந்துடும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா எக்ஸ்ட்ரா வந்து மாவு வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம எப்பயும் சப்பாத்தி பண்ணுற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி பண்ணுற ப்ரொசீஜர் தான். பனானா ஆட் பண்ணியிருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மல் சப்பாத்தியை விட இது வந்து நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்குன்றனால அடிக்கடி இது வந்து பண்ணுவேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.